ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாமா? 10 முட்டை வேக வச்சுருக்கேங்க. நம்ம எப்பவும் முட்டை மசாலா செஞ்சுருப்போம். இது க்ரீன் சட்னி முட்டை மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, பூண்டு சேர்த்துக்க. உங்கள் காரத்துக்கு அதுபடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக சால்ட்டு, சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வேக வச்ச முட்டையை 2 பாதியாக விட்டுட்டு அது மேலே இந்த ஸ்டஃபிங்கை வச்சு ஃப்ரை பண்ண ஆனியன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்காங்க. இந்த முட்டை மசாலா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை மசாலா அட்டி தூள்.